பாரு லட்சுமி, சந்தோஷ் பிரச்சனைய பவித்ரா பாத்துப்பா. நீ எலெக்ஷன்ல நிக்கிற, ஜெயிக்கிற, செக்ரட்டரி ஆகுற. பவித்ரா, லட்சுமி வாபஸ் வாங்காம பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு. நான் பாத்துக்கிறேன். சரி, நாங்க கிளம்புறோம். ஐயோ அக்கா இருங்க, வீட்டுக்கு வந்து தண்ணி கூட குடிக்காம போறீங்க. பவி, எதுக்கு ஃபார்மாலிட்டிஸ்லாம்? அதெல்லாம் எதுவும் வேண்டாம். லக்ஷ்மி அக்கா எலெக்ஷன்ல நிக்கிற முடியல உறுதியா இருக்கணும். அதை நீ பாத்துக்கோ. அதுதான் எங்களுக்கு வேணும். சரியா? நாங்க வரோம். அக்கா, லட்சுமி, வரோம்.